வெனஸ்டே ஆஃப்டர்நூன் அண்ணாவும் நானும் நேற்று ஷாப்பிங்காக ஒங்கோல் போயிருந்தோம். நாங்கள் வீட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு அரௌண்ட் 12 கிட்ட இருக்கும். அப்போ தான் ஸ்டார்ட் ஆகியிருந்தோம். சரியான வெயில், பாவம் அண்ணாவால் ட்ரைவ் பண்ணவே முடியலை. நியூ ரெஃப்ரிஜரேட்டர் எடுக்கலான்ட்டு ஒங்கோல் போயிருந்தோம். இப்போ நாங்கள் யூஸ் பண்ணுற ஃப்ரிட்ஜ் கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருக்கும். அதிகம் திங்ஸ் ஸ்டோர் பண்ண முடியலை. 2 ஸ்டோர்ஸ் விசிட் பண்ணியிருந்தோம். 2 ஸ்டோர்ஸுக்குமே ப்ரைஸ் டிஃப்ரென்சஸ் நிறையா இருந்தது. ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் அதெல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நாங்கள் வீட்லேயே பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணி போயிருந்தோம். இந்த பட்ஜெட்குள்ளே எடுத்துடணுன்னு. நாங்கள் 23 சீரீஸில் கன்வெர்ட்டபிள் டைப் எடுக்கலான்னு நினச்சிருந்தோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் விசிட் பண்ண ஸ்டோரில் அதிகமாக கன்வெர்ட்டபிள் டைப்ஸ் இல்லை. செகண்ட் ஸ்டோரில் நிறையாவே இருந்தது. அதெல்லாமே நல்லா பார்த்து தேடி எங்கள் பட்ஜெட்குள்ளே ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நாங்கள் எந்த ரெஃப்ரிஜரேட்டர் எடுத்துருப்போன்ட்டு உங்களுக்கு ஏதாச்சும் கெஸ் இருந்ததுன்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஆக்சுவலி அண்ணாவுக்கு நியூ மொபைல் எடுக்கிறதா பிளான் இருந்தது, 15 Pro Max. அண்ணா கேட்ட கலர் ஸ்டோரில் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெஃப்ரிஜரேட்டர் மட்டும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.